வணக்கம் நண்பர்களே, உங்கள் எல்லாரையும் அம்மாச்சி கைப்பக்குவத்துக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான அவி மருந்து தான் பார்க்க போகிறோம். இந்த அவி மருந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி, இருமல் எதுவுமே பக்கத்தில் கூட அண்டாது. இப்போது நம்ம அவி மருந்து செய்கிறதுக்கு 2 வெத்தலை, 1 கையளவு துளசி, 1 கையளவு தூதுவளை, 10 கிராம் மிளகு, 10 கிராம் சுக்குத்தூள், 200 ml தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. 200 ml தண்ணி ஊற்றணும், அது 100 ml ஆகிடுச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா வடிகட்டிக்கோங்க. நம்ம அம்மாச்சி கைப்பக்குவ பாரம்பரியமான அவி மருந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்களுக்கு தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் இருக்கும்போது நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.